விண்வெளிக்கு பயணம் செய்த இந்தியாவின் முதல் பெண்மணி என்ற பெருமைக்குரிய கல்பனா சாவ்லா பல பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஒரு சாதாரண பள்ளியில் படித்து பலர் வியக்கும்படி தன் கனவுகளை ஒரு விண்வெளி பொறியாளராக வாழ்ந்து காட்டினார் கல்பனா சாவ்லா. 41வது வயதில் உலக மக்களின் நட்சத்திரமாகி போன ஒரு இந்திய பெண் வீராங்கனையின் வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனைகளை பற்றி இந்த காணொளியில் காண்போம். கல்பனா சாவ்லா அவர்கள் இந்தியாவில் உள்ள ஹரியானா மாநிலத்தில் கர்னல் என்ற ஊரில் 1961ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் நாள் பனாரஸ் லால் சாவ்லாவுக்கும் சன்யோகிதா தேவிக்கும் மகளாக ஒரு பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்தார். இவருக்கு சுனிதா மற்றும் தீபா என்ற 2 சகோதரிகளும் சஞ்சய் என்ற சகோதரனும் இருந்தனர். கல்பனா சாவ்லா தனது ஆரம்ப கல்வியை கர்னலில் உள்ள அரசு பள்ளியில் தொடங்கினார். 1982ஆம் ஆண்டு சண்டிகரில் உள்ள பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில் விமான ஊர்தியியல் துறையில் கல்வி பயின்று இளங்கலை பட்டமும் பெற்றார். பின்னர் 1984ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் விண்வெளி பொறியியல் துறையில் முதுகலை பட்டம் பெற்றார். 1986இல் பவுல்தேரில் உள்ள கோலோரடோ பல்கலைக்கழகத்தில் 2வது முதுகலை பட்டமும் பிறகு 1988இல் விண்வெளி பொறியியல் துறையில் முனைவர் பட்டமும் பெற்றார். 1988ஆம் ஆண்டு நாசா அமேஸ் ஆராய்ச்சி கூடத்தில் ஒசேசெட் மேதோட்ஸ் இன்கியின் துணைத் தலைவராக பணியாற்றிய அவர் VSTOL CFD ஆராய்ச்சி செய்தார். விமானம் மற்றும் கிளைடர்களை ஓட்ட கற்றுக் கொடுக்க தகுதி சான்றிதழ் பெற்றதோடு மட்டுமல்லாமல் ஓட்டவும் அனுமதி பெற்றிருந்தார். ஃபிக்கட் 5AC என்ற அடையாளத்துடன் தரும் டெக்னீஷியன் கிளாஸ் அமெச்சூர் ரேடியோ அனுமதியும் பெற்றிருந்தார். 1995இல் நாசா விண்வெளி வீரர் பயிற்சி குழுவில் சேர்ந்த அவர் அடுத்த 2 ஆண்டுகளில் கொலம்பிய விண்வெளி ஊர்தியான STS-87இல் பயணம் செய்வதற்கு தேர்வு செய்யப்பட்டார். 1997ஆம் ஆண்டு மேற்கொண்ட இந்த பயணத்தில் சுமார் 372 மணி நேரம் விண்வெளியில் இருந்து சாதனை புரிந்து வெற்றிகரமாக பூமி திரும்பினார். இதன் மூலம் விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் என்ற பெருமையும் பெற்றார். முதல் விண்வெளி பயணத்தை வெற்றிகரமாக முடித்த கல்பனா சாவ்லா அடுத்த 5 ஆண்டுகளில் தன்னுடைய 2வது பயணத்திற்கு தயாரானார். 2000 மற்றும் 2002ஆம் ஆண்டுகளில் மேற்கொள்ளக்கூடிய இந்த பயணம் பலதரப்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகளால் காலம் கடத்தப்பட்டது. பின்னர் 2003ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி விண்வெளி ஆராய்ச்சிக்காக அமெரிக்காவின் கென்னடி நிலையத்திலிருந்து கொலம்பிய விண்கலம் STS-107 அனுப்பி வைக்கப்பட்டது. இந்திய வம்சாவளி பெண்ணாகிய கல்பனா சாவ்லா உள்ளிட்ட 7 பேர் அதில் பயணித்தனர். 16 நாள் ஆய்வை முடித்து வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பிய அவர்கள் சென்ற அந்த விண்கலம் அமெரிக்காவின் டெக்சாஸ் வான்பரப்பில் வெடித்து சிதறியது. கல்பனா சாவ்லா உள்பட 7 விலைமதிப்பற்ற விண்வெளி வீரர்களும் பலியாகினர். ஒரு சாதாரண பள்ளியில் படித்து பலர் வியக்கும்படி தன் கனவுகளை நனவாக்கி வாழ்ந்து காட்டினார் கல்பனா சாவ்லா. பெண்ணினத்தின் பெருமைக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கிய அவர் இந்தியாவிற்கு புகழ் சேர்த்தவர் என்றால் அது மிகையாகாது. கல்பனா சாவ்லாக்கு கிடைத்த பட்டங்களும் அங்கீகாரங்களும் பல. அவற்றுள் சில: நியூயார்க்கில் உள்ள ஒரு தெருவிற்கு கல்பனாவே என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இளம் பெண் விஞ்ஞானிகளை ஊக்குவிக்க கர்நாடக அரசாங்கம் கல்பனா சாவ்லா விருதினை 2004ஆம் ஆண்டிலிருந்து வழங்கி வருகிறது. நாசா ஆய்வகம் கல்பனா சாவ்லாவின் நினைவை பறைசாற்றும் விதமாக ஒரு அதிநவீன கணினியை அர்ப்பணித்துள்ளது. காங்கிரேஷனல் ஸ்பேஸ் மெடல் ஆஃப் ஹானர் விருது, நாசா ஸ்பேஸ் பைலட் மெடல், நாசா டிஸ்டிங்விஷ்ட் சர்வீஸ் மெடல், டிஃபென்ஸ் டிஸ்டிங்விஷ்ட் சர்வீஸ் மெடல் ஆகிய விருதுகளை கல்பனா சாவ்லா பெற்றுள்ளார். இந்தியாவில் பல கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசாங்க பொது நிறுவனங்களுக்கு கல்பனா சாவ்லாவின் நினைவை பறைசாற்றும் வகையில் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கனவுகளை கண்டு அந்த கனவுகளை நனவாக்குவதற்கு விடாமுயற்சியோடும் முழுமனதோடும் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்தி சென்ற